Hi friends, welcome to Home and Joy. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்துட்டு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நாங்க வந்து வீட்டு யூஸ்க்காக வந்து ஒரு printer வாங்கியிருந்தோம். அது என்ன பிராண்ட்னு பாத்தீங்கன்னா HP printer. இதோட மாடல் நேம் வந்துட்டு HP printer Smart Tank 675 மாடல். அதுக்கு அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா வயர்லெஸ். நம்ம வந்து மொபைல்ல கனெக்ட் பண்ணிக்கலாம், சிஸ்டம்ல கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஆல் இன் ஒன். நம்ம வந்து Black and White காப்பி எடுத்துக்கலாம், கலர் காப்பி எடுத்துக்கலாம், அதுக்கு அப்புறம் போட்டோ காப்பி கூட எடுத்துக்கலாம். இதில் ஸ்கேனும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சிஸ்டமில் கனெக்ட் பண்ணும்போது Windows 11 வரைக்கும் நமக்கு வந்து சப்போர்ட் ஆகும். அதுக்கப்புறம் இது வந்து ஜனவரி 2022 தான் வந்து இது ரிலீஸ் ஆச்சு. ஸோ இப்போ இதோட அன்பாக்சிங் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து ஒன்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதோட ரிவ்யூஸ் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா செட்டப் அண்ட் ரெஃபரன்ஸ் டேட் நம்ம எப்படிலாம் செட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இது கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு இது இருந்தது. ஒன்று வந்து பிரிண்டரு, இன்னொன்று வந்து இன்னொரு குட்டி பாக்ஸ் இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்குதுன்னு சொல்லினா கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. 4 கலர் கொடுத்துருக்காங்க. எல்லோ, அதுக்கப்புறம் வந்து மெஜந்தா கலர் பாட்டில் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது சயான் பாட்டில் ஒன்று கொடுத்துருக்காங்க, அந்த கலர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிளாக் கலர் வந்து நமக்கு 2 பாட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம Black and Whiteல தான் நிறைய யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதனால் 2 பாட்டில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பவர் கேபிள், அதுக்கப்புறம் இது வந்து யூஎஸ்பி கேபிள். ஸோ இதுதான் வந்து அந்த பாக்ஸில் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரிண்டர் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ அதோட வியூ வந்து இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே முன்னாடி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கலர்ஸ் ஃபில் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நம்ம கலர்ஸு, இந்த சைடு வந்து Black கலர். அதுக்கப்புறம் இங்கெல்லாம் வந்து ஃபங்க்ஷன்ஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க, ஆன் ஆஃப். அதுக்கப்புறம் நம்ம வைஃபை கனெக்ட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா வந்துட்டு டேங்க் சிஸ்டம் பிரிண்ட் ஹெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 கலர் கொடுத்துருக்காங்க. பிளாக் ஒன்று, அதுக்கப்புறம் ட்ரை கலர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நாங்கள் வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, ஒர்க் ஆகுதுங்கிறத நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இதுதான் அதோட வியூ. ஸோ இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தது பார்த்திங்கன்னா ஸ்கேன் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் இங்கே முன்னாடி வந்து பேப்பர் ட்ரே இருக்குது. ஸோ நம்ம பேப்பர் வச்சு ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இதோட இன்னும் டீட்டெயிலான வீடியோ வந்து நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.